ஒரு ஆக்டோபஸோட டென்டக்கிள் ஹோல்குள்ள ரீச் ஆன உடனே அது ஃபுல் பாடிய புல் பண்ணும். உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் ஆகி ஸ்லைட் ஆகி அந்த ஓப்பனிங்க்கு ஃபிட் ஆகும். ஏன்னா அது சாஃப்ட் டிஷ்யூஸ்ல இருக்கு. ஸ்ட்ரெச் ஆகலாம், ஸ்குவீஸ் ஆகலாம், டேமேஜ் ஆகாது. பீக் தவிர அதுகிட்ட போன்ஸ் இல்ல. சோ பீக் ஃபிட் ஆனா போதும், ரெஸ்ட் ஆஃப் த பாடி எல்லாம் ஷேப் மாத்தி ஃபிட் ஆகிடும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு காயின் பாஸ் ஆன ஹோல்ல ஆக்டோபஸும் பாஸ் ஆகும்.